ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களை யாஸ் கிச்சன்ஸ் தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் தம்பியோட பர்த்டே. ஸோ அது வந்து பர்த்டே செலிப்ரேஷன் அண்ட் ஸ்பெஷல்ஸாக நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹலோ